சென்னை வாசிகளுக்கு வணக்கம். ஒரே ஒரு நாள் பெஞ்ச மழைக்கு சென்னை ஃபுல்லா ஏரி மாதிரி தெரியுதுங்க. இல்ல ஏரிக்குள்ள சென்னை இருக்க மாதிரி தான் தெரியுது. ஒரு நாள் மழைக்கு இப்படின்னா இன்னும் 2 நாள் மழை இருக்குதுன்னு வானிலையில சொல்றாங்க. இப்ப சென்னை வாசியோட நிலைமை என்ன ஆக போகுது யாருக்குங்க தெரியும்? வருகிற 9ஆம் தேதி அன்று வங்கக்கடல்ல உருவாக இருக்கக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமா தமிழகத்துடைய பல பகுதிகளில் கடுமையான மழை பெய்யும் என்று வானிலை ஆராய்ச்சி மையம் நமக்கு தகவல் கொடுத்திருக்கு, ஒரு எச்சரிக்கை விட்டுருக்கு. கார்ல பாதுகாப்பா சொகுசா போலான்னு நினைச்சு கார் வாங்கி வச்சவங்க எல்லாம் ஊர்ல இருக்கிற பாலத்து மேல எல்லாம் காரை வச்சுட்டு காருக்கு பாதுகாப்பா பக்கத்திலேயே பதத்தத்தோட அங்கேயே நிக்கிறாங்க. எக்ஸ்கியூஸ் மீ, யா பார்த்தா ஜென்டில்மேன் மாதிரி இருக்கீங்க. ஒரு ஸ்மால் மலைக்கு இப்படி ஒதுங்கி உட்கார்ந்திருக்கீங்களே, வாங்க கொடையில போயிரலாம். மலையில என்னடா ஸ்மால், லார்ஜ், எக்ஸ்ட்ரா லார்ஜ்? ஏன் பிரச்சனைக்கு நான் உட்கார்ந்திருக்கேன், போயேன்டா. ஸ்மார்ட் சிட்டின்னு சொல்றாங்க, சிங்கார சென்னைன்னு கூட சொல்றாங்க. ஆனா ஒரு நாள் பெஞ்ச மழைக்கே இங்க தாங்க மாட்டேங்குது. இதுல வெயில் காலம் வந்தா குடத்தை தூக்கிக்கிட்டு தெரு தெருவா தண்ணிக்கு சுத்துறாங்க. அதே மழை காலம் வந்தா அந்த தண்ணி வீட்டுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னு வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சுட்டு நிக்கிறாங்க. என்ன வாழ்க்கை தான் இதோ. ஆனா ஒண்ணுங்க, சென்னையில உள்ளவங்க எல்லாம் ரொம்ப பெருமையா சொல்ற ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னு தெரியுமாங்க? எங்க வீட்டை சுத்தி மண்ணே கிடையாது, ரொம்ப சுத்தமா இருக்க. நாங்க எல்லா இடத்துலயும் சிமெண்ட் போட்டு வீட்டை சுத்தி அடைச்சு வச்சிருக்கோம். பாக்குறதுக்கு ரொம்ப அழகா பண்ணிருக்கோம்னு கூட சொல்லிக்கிட்டு அலையிறாங்க. அட அடி புத்திசாலிகளே, உங்க எல்லாருக்குமே ஒரு விஷயம் தெரியுமா? மண்ணே தெரியாத அளவுக்கு சிமெண்ட்டை போட்டு வச்சா எப்படி பூமிக்குள்ள தண்ணியை இழுக்கும்? தண்ணி தேங்க தானே செய்யும். நேரம் பார்த்தாலும் பேஞ்ச மணியுமா இருக்கே அந்த மானம் கெட்ட மழை. ஒரு பேயிற மழை ராத்திரி நேரத்துல மனுஷ மக்கள் தூணுக்கு பின்னால பெஞ்சாலும் சந்தோஷமா இருக்கும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் வேலைக்கு போற, அன்னைக்கு தான் கழுத மோட்டரம் பெஞ்ச மாதிரி. ஒரு நாய் நடக்க முடியுதா? என்ன புலம்பிட்டு இருக்க? புலம்பாம வேற என்ன பண்ணுங்க? எங்க பார்த்தாலும் மழை, எங்க பார்த்தாலும் தண்ணி. ஒரு கால் வைக்க முடியல, செருப்புக்குள்ளேதான் தண்ணி. துவச்சு போட்ட துணி காய மாட்டேன். ஆட்சி மாறுன்னு சொன்னாங்க, காட்சிகளும் மாறுன்னு சொன்னாங்க. ஆட்சி மாறிடுச்சு, காட்சிகள் வருஷம் வருஷம் இப்படிதான் இருக்கு. ஆண்டுதோறும் சென்னை தண்ணியில மிதந்தது தான் மிச்சம். நீங்க எல்லாருமே சென்னையிலேருந்து தீபாவளி கொண்டாட்டத்துக்கு உங்க சொந்த ஊருக்கு போயிருக்கீங்களா? நீங்க வரத்துக்குள்ள சென்னையே திண்டாட்டம் ஆகிடும் போல இருக்கே.